பலவிதமான குருடர்கள். பகுதி 1. உலகத்தில் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றனர். முழுமையான குறைபாடு உள்ளவர்களால் எதையுமே பார்க்க முடியாது. மாலைக்கண் வியாதி உள்ளவர்களால் இருட்டிய பிறகு மட்டும் பார்க்க முடியாது. அவர்கள் தவிர இன்னொரு வகையினரும் உண்டு. அவர்களுக்கு இருப்பது கலர் பிளைண்ட்னஸ். கலர் பிளைண்ட்னஸ் உள்ளவர்களால் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். ஆனால் குறிப்பிட்ட சில வண்ணங்களை மட்டும் பிரித்து அறிய முடியாது. அந்த நிறத்தை உள்வாங்கும் சக்தி அவர்களின் கண்களுக்கு இல்லை. சில நிறுவனங்களில் வேலைக்கு ஆள்களை தேர்வு செய்யும் போது இத்தகைய கலர் பிளைண்ட்னஸ் என்ற மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்வார்கள். இத்தகைய குறைபாடு உள்ளவர்களுடைய கண்களுக்கு குறிப்பிட்ட ஒரு வண்ணம் அல்லது சில வண்ணங்கள் தெரியாது. அப்படியென்றால் அவர்கள் பார்க்கும் அந்த பொருளில் அந்த வண்ணமோ அந்த வண்ணங்களோ இல்லை என்று அர்த்தமா என்ன? கிடையாது. அந்த பொருளில் அந்த வண்ணமோ அல்லது வண்ணங்களோ இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அவர் கண்களுக்கு அவை தெரியவில்லை. இந்த பிரச்சனை வண்ணங்களில் மட்டும்தானா? இல்லையே, வாழ்க்கையிலும் இருக்கிறதே. பல விஷயங்கள் உலகத்தில் உண்டு. ஆனால் குறிப்பாக சில விஷயங்கள் சிலர் கண்ணில் படாது. அதுவும் ஒரு குறைபாடு போன்றதுதான். பசி என்றால் என்ன என்று பணக்கார வீட்டு குழந்தைகளுக்கு தெரியுமா? அவற்றால் புரிந்து கொள்ள முடியுமா? ஆக பசியை பொறுத்தவரை அந்த குழந்தை குருடு, ஒரு பிளைண்ட் தான். அதற்கு பசி புரியவே புரியாது. அனுபவங்கள் அல்லது அனுபவம் இன்மை காரணமாக பல விஷயங்களில் நாம் ஒவ்வொருவருமே குருடுதான். மகாத்மா காந்தியை பார்க்க முக்கியமான ஆங்கிலேயர் ஒருவர் இங்கிலாந்திலிருந்து வந்திருந்தார். வந்தவர் காந்தியின் ஆசிரமத்தில் காந்திக்காக காத்திருந்தார். காத்திருப்பு அதிகரித்துக் கொண்டே போனது. காந்தி வெளியே வரவில்லை. காந்தி அப்பொழுது என்ன செய்து கொண்டிருந்தார் என்று தெரியுமா? தன்னுடைய கௌபீனத்தை அழுக்கு போக துவைத்துக் கொண்டிருந்தாராம். இதை பின்பு தெரிந்து கொண்ட அந்த ஆங்கிலேயரால் காந்தியின் செயலை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. எப்படி முடியும்? ஏனெனில் இந்த சுய உதவி எனும் செல்ஃப் ஹெல்ப் தத்துவத்தை பொறுத்தவரை அந்த ஆங்கிலேயர் ஒரு குருடு. அதுதான் தெரிந்ததுதான் தெரியும், தெரியாதது தெரியாது என்பது. குடிதண்ணீருக்கே மிகவும் சிரமப்படும் ஒரு நகரத்திலிருந்து வந்திருந்த ஒருவரால் தண்ணீர் விளையாட்டுகள், வாட்டர் தீம் பார்க் நிரம்பிய ஒரு தீம் பார்க்கில் இயல்பாக விளையாட முடியாது. அவருக்கு தண்ணீரின் அருமையும் முக்கியத்துவமும் தெரிந்திருக்கிறது. அவர் தண்ணீருக்காக கஷ்டப்பட்டிருக்கிறார். அதனால் அவரால் தண்ணீரை ஒரு விளையாடும் பொருளாக பார்க்க முடியவில்லை. அவருடைய மனதுக்கு அனுபவம் சொல்லிக் கொடுத்த பாடம் அது. கணவன், மனைவி, அரசன், அரசு, குழந்தைகள், ஆசிரியர், பெற்றோர், நண்பன், முதலாளி, அதிகாரி, தொழிலாளி, தொழிற்சங்கத் தலைவர், அந்நிய நாட்டவர், அண்டை நாட்டவர், திரைப்படத் துறையினர், எழுத்தாளர், இவர்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்றெல்லாம் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து வைத்திருக்கிறோம். அது ஆழமான கருத்தாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு எதிரான செயல்பாடுகளை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. அந்த விஷயங்களைப் பொறுத்தவரை நாம் குருடுதான். நிஜக்கண்ணில் குறைபாடுகள் இருந்தால் சோதித்துப் பார்த்து கண்ணாடி அணிந்து கொள்ளுகிறோம். ஆனால் அனுபவங்களால் அல்லது அனுபவமின்மையால் ஏற்படும் மனப்பார்வை குறைபாடுகளுக்கு நாம் ஏதாவது செய்கிறோமா? இல்லையே. அந்த விஷயங்களைப் பொறுத்தவரை நாம் குருடாகவே இருப்பதால்தான் விவாதங்கள், விசாரணைகள், விபரீதங்கள் எல்லாம் நேர்கின்றன. ஒருவர் ஒரு கருத்தை எவ்வளவு நேரம் எடுத்து சொன்னாலும் மற்றொருவர் அதனை ஏற்றுக்கொள்வதே இல்லை. பார்வை வேறுபாடுதான் காரணம். என்ன செய்வது? இதுதான் யதார்த்தம். மனம் தனக்கு தெரிந்தபடி வேண்டியபடிதான் பார்க்கும். ஒரு ஆராய்ச்சி செய்தார்கள். நல்ல பசியோடு இருக்கும் சிலரை அழைத்து விளையாடும் சிறிய ரப்பர் பந்துகளை மங்களாய் தெரியும் வகையில் திரையில் காட்டினார்கள். கூடியிருந்தவரிடம் அவை என்ன என்று கேட்டார்கள். பசியோடு இருந்த எல்லோரும் அவற்றை தவறாமல் லட்டு என்றோ ஆப்பிள் என்றோ போண்டா என்றோதான் சொன்னார்கள். அடுத்து வேறு சிலருக்கு வயிறார உணவு கொடுத்தார்கள். அதன் பின்பு அவர்களுக்கும் அதே காட்சிகளை காட்டினார்கள். அவர்கள் அவற்றை பந்து என்றோ வேறு உருண்டைகள் என்றோதான் சொன்னார்களே தவிர தவறியும் பழங்கள் பெயர் எதையும் சொல்லவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? பசியோடு இருப்பவனுக்கு உருண்டையாக எதை பார்த்தாலும் உருண்டையான உணவுப் பொருளாகத்தான் அது தெரிந்திருக்கிறது. ஆக அனுபவப்பட்டதை, தேவைப்படுவதைத்தான் மனம் சொல்லிக் கொடுக்கிறது. பார்க்கும் பார்வையில் கோளாறு இல்லை, எல்லாம் மனம் செய்யும் மாயம்.